ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சேர்ந்து கடலை பருப்பு சட்னி. வணக்கம். நிலக்கடலை சட்னி செய்கிறத பற்றி இப்போ இது பார்க்குறோம். நிலக்கடலை எடுத்து நல்லா 1 கப்பு நிலக்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி போட்டு மிக்சியில் போட்டு மிளகாய், கொஞ்சமாக புளி, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, உப்பு போட்டு மிக்சியில் அரைக்கிறோம். அரைச்சிட்டு அதை என்ன செய்யணும், திரும்ப 4 பூண்டு பல்லை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிட்டோம்னா இப்போ நிலக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த மிக்சியையும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அதில் ஊற்றிட்டு என்ன செய்கிறோம், அதை தாளிப்பு கொடுக்குறோம். ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம். இது ரொம்ப வேலை, ஈஸியான வேலை. அதுக்கு வெங்காயம், தக்காளி அது இதுன்னு வதக்கணும் அந்த அவசியமே இல்லை. நிலக்கடலையை மட்டும் வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா கூட நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். அது மாதிரியே செஞ்சுக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் ஈஸியாக மிளகாய், உப்பு, புளி வச்சுட்டு 2 பூண்டு பல்லை வச்சு இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சட்னி சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் இப்போ நம்மளால் குழம்பு எதுவும் வைக்க முடியல அப்படின்னா இது சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த சட்னி மிக அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வச்சு அரைச்சிக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, புளி கம்மியாக வைக்கணுன்னா கம்மியாக வச்சு அரைச்சிக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் புளி கண்டிப்பாக வைக்கணும். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. எவ்வளோ வேணாலும் கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் இந்த சட்னியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நன்றி.